வணக்கம். இரண்டாம் வகுப்பு தமிழ் பாடம். இரண்டாம் வகுப்பு தமிழ் பாடத்துல பயிற்சி பாடத்துல இன்னைக்கு நாம சுவைகள் பற்றி படிக்க போறோம். சுவைகள்னா என்ன? டேஸ்ட். உங்களுக்கு சில சுவைகள் பற்றி தெரியும், ஆனா அந்த சுவைகளுக்கு பெயர் உங்களுக்கு தெரியாம இருக்கலாம். இப்ப நம்ம இந்த பாடத்துல ஒரு 6 சுவைகள் பற்றி படிக்க போறோம். பாருங்க, சுவைகள். சு வை கா இல் சுவைகள். சு வை கா இல் சுவைகள். இது பாருங்க, முதல்ல புளி. புளி. நீங்க இந்த புளி வந்துட்டு சமையல் அறையில பார்க்கலாம். அம்மா வந்துட்டு ரசம் வைக்கிறதுக்கு, குழம்பு வைக்கிறதுக்கு வச்சிருப்பாங்க. ஆனா நீங்க பாக்குற புளி இருக்கு இல்லையா, அந்த புளி இந்த புளி இருக்கு இல்லையா, இந்த புளியிலிருந்து எடுக்கப்பட்டதுதான். இது வந்துட்டு மரத்துல இந்த புளி வந்து இப்படி காய்ச்சி தொங்கும். அது வந்துட்டு சடசடையான்னு சொல்லுவாங்க. காய்ச்சி தொங்கும். அப்புறம் இதெல்லாம் வந்துட்டு மரத்துல இருந்து எடுத்து இந்த தோல் இருக்கு பாத்தீங்களா, அந்த ஓடுன்னு சொல்லுவாங்க. இந்த ஓடை தட்டி எடுத்து மறுபடியும் உள்ள இந்த மாதிரி புளி இருக்கும். அந்த புளிக்கு உள்ள பாத்தீங்கன்னா கருப்பு கலர்ல கொட்டை இருக்கும். அது புளியங்கொட்டைன்னு சொல்லுவாங்க. அந்த கொட்டையை எடுத்து மறுபடியும் எல்லாம் ஒன்னாக்குனதுக்கு அப்புறம் தான் நம்ம வீட்டுல சமையலறையில பாக்குற அந்த புளி. புரியுதுங்களா? நீங்க கிராமங்களுக்கு போனீங்கன்னா புளிய மரம்னு சொல்லுவாங்க. அந்த புளிய மரத்துல இந்த மாதிரியாக புளியங்காய்கள் சடசடையாக காய்த்து தொங்குவதை நீங்க பார்க்கலாம். இந்த புளி வந்து பாருங்க, புளி இக்கூயும் புளிக்கும். புளி புளிக்கும். புரியுதுங்களா? புளி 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 இக்கூயும் புளிக்கும். அடுத்து பாருங்க, இது என்னது? வெஜிடபிள். என்ன காய் இது? பாகற்காய். பாருங்க, பா கா இட் கா இ பாகற்காய். சாப்பிட்டுருக்கீங்களா? என்ன பண்ணும்? கசக்கும். பாருங்க, கா சா இக்கூயும் கசக்கும். பாகற்காய் கசக்கும். ஆனா ரொம்ப நல்ல காய் இது. மருத்துவ குணம் நிறைந்தது. இதை நம்ம சாப்பிட்டோம்னா நம்மளுடைய உடலுக்கு ரொம்ப நல்லது. பாகற்காய் கசக்கும். அடுத்து பாருங்க, எல்லாருக்கும் தெரியும் இது இல்லையா? என்னது இது? மிளகாய். மிளகாய். மிளகாய் அதனுடைய சுவை எப்படி இருக்கும்? உரைக்கும். ஊரை இக்கூயும் உரைக்கும். மிளகாய் உரைக்கும். சரி, அடுத்து பாருங்க, என்ன சொல்லுங்க? உப்பு இல்லையா? இப்பு உப்பு. உப்பு அதனுடைய சுவை என்ன பாருங்க? கரி இக்கூயும் கரிக்கும். உப்பு கரிக்கும். உப்பில்லாத பண்டம் குப்பையிலேன்னு சொல்லுவாங்க இல்லையா? ஆனா உப்பு அதிகமா போட்டையும் சாப்பிட முடியாது. ஸோ உப்பு வந்துட்டு நம்ம அளவாக சேர்த்துக்கிட்டு அளவாக சாப்பிடணும். அதனுடைய சுவை, உப்புனுடைய சுவை வந்து கரிப்புத்தன்மை உடையது. அதே உப்பு கரிக்கும். இது பாருங்க, என்னது? கரும்பு இல்லையா? கரும்பு. கரும்பு. கரும்பு ஜூஸ் குடிச்சிருப்பீங்க. ஏன் கரும்பு ஜூஸ் குடிக்கிறோம்? அது இனிப்பதாலதான் நம்ம குடிக்கிறோம். அப்ப கரும்பின் சுவை என்னது? இனிப்பு. பாருங்க, கரும்பு இக்கூயும் இனிக்கும். கரும்பு இனிக்கும். சரி, அடுத்து பாருங்க, பாக்கு. பாக்கு. பாட்டி தாத்தாலாம் இந்த வெத்தலை பாக்கு போடும்போது இந்த பாக்கு வச்சிருப்பாங்க. பாக்கு. இந்த பாக்கினுடைய சுவை பாருங்களேன், துவர்ப்பு. அதான் பா இக்கு பாக்கு துவா இர் இக்குயும் துவர்க்கும். பாக்கு துவர்க்கும். புரியுதுங்களா? அப்போ புளி புளிக்கும், பாகற்காய் கசக்கும், மிளகாய் உரைக்கும், உப்பு கரிக்கும், கரும்பு இனிக்கும், பாக்கு துவர்க்கும். புரியுதுங்களா? சரி, இப்ப நீங்க 2ஆம் வகுப்பு படித்தாலும் நம்ம தமிழ் பள்ளி சேனல்ல 1ஆம் வகுப்புக்கான பாடங்கள் இருக்கு. உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போது அந்த பாடங்களையும் நீங்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். இப்ப நம்ம அடுத்த வீடியோல அடுத்த பாடத்தை பார்க்கலாம். நம்ம தமிழ் பள்ளி சேனல்ல வர வீடியோஸை நீங்க பார்க்கணும்னா தமிழ் பள்ளி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.